ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஹ்ரைனில் நல்ல மழை. சரி பால்கனியில் போய் செடிங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதோட உள்ளே போயிட்டு கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னாக்கா சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து இங்கே வசந்தம் வந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா மதியானத்துக்கு ரைஸ் மட்டும் வைக்கணும். போய் ரைஸை மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா வெயில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் பசங்களை கூப்பிட டைம் ஆகிடுச்சு. பசங்களை கூப்பிட போனீங்கன்னா பசங்க பாவம் ரொம்ப டயர்டாக வந்து இறங்குனாங்க. அதோட அவங்கக்கிட்ட பேக்லாம் வாங்கிட்டு தர்ஷினை பார்த்தாக்க தர்ஷின் ரொம்ப சேடாக இருந்தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சதுனால எனக்கு பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடைச்சி வச்சுட்டு விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் அவனுக்கு. பேகை என் கையில் கொடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு பசங்களுக்கு சுக்குமல்லி காஃபி அந்த மாதிரி வச்சு கொடுத்தேன், இருமிட்டே வந்தாங்கங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரைஸும் சூடாக வச்சதுதானே அதில் மிளகும் ஜீரகம் பொடி பண்ணிவிட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தேன். குடிச்சு தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஈவினிங் எழுந்து அவங்களுக்கு பிடிச்ச டாய் ஒன்று கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த டாய் வந்து காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தேன். அந்த டாய் ரொம்ப அழகாக இருந்தது, எனக்குமே பிடிச்சிருந்தது. இந்த மங்கி பொம்மை கீழே போட்டோன்னா ஃபுல்லாகவே அவங்கின மாதிரி இருந்தது. அப்புறம் ஹர்ஷன் அங்கே இருக்கிற ஃபோன் எடுத்து ரொம்ப பேசிட்டு விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன குட்டியாக மிஷின் இருந்தது, அதையும் பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம்.